Good morning, students. Yesterday we discussed the economic system, meaning of economic system. Economics three major types is there. One is capitalist economy, another one socialist economy, next one mixed economy. Today we are going to discuss features of capitalist economy. Today we are going to discuss features of capitalist economy. First 2 points, the private ownership of property and law of inheritance. First point, private ownership of property and law of inheritance. That meaning all the goods and services owned by the private sectors or private individuals. All the goods and services owned by the private sector or private individuals. The basic features of capitalism, all the resources, namely land, labor, capital, machines, mines, etc., owned by the private individuals. All resources in the capitalist economy are private. Whether land, factors of production, land, capitals, machines, mines are owned by the private and individuals. They own, has to right to own, keep, sell or use these resources according to his will. எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் ரிசோர்ஸும் ப்ரைவேட்டு தான் இருக்கும். அவங்க எங்கே எப்போ எவ்வளோ இவ்வளோ ஹவு மச் வேர்ட் கே கேன் பை, தே கேன் யூஸ், தே கேன் செல் இட் ஆஸ் தர் விஷ். இவ்வளோலாம் வாங்கிக்கலாம், எவ்வளோ பர்சேஸ் பண்ணிக்கலாம், எவ்வளோ செல் பண்ணிக்கலாம், எல்லாமே அக்கார்டிங் டு தர் ஓன் விஷ், அவங்க விருப்பத்தை பொறுத்தது. த ப்ராப்பர்ட்டி ஹாஸ் பீன் ட்ரான்ஸ்ஃபர்ட் டு ஹியர் ஆஃப்டர் டெத். ஸோ the property can be transferred to his wife or son after his death. அவங்ககிட்ட இருக்க சொத்தை அவங்க இறந்த பிறகு அவங்க ஒய்ஃபுக்கோ குழந்தைகளுக்கோ மாற்றிக்கலாம். அந்த ரைட்ஸ் இருக்குது. ஏன்னா எல்லாம் ஹேவிங் ஓன் ப்ராப்பர்ட்டிஸ், ஸோ தே கேன் ட்ரான்ஸ்பர்ட் டு ஹிஸ் ஒய்ஃப் ஆர் சன். நெக்ஸ்ட் பாயிண்ட்ஸ், ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸஸ் ஆஃப் என்டர்பிரைசஸ். நெக்ஸ்ட் பாயிண்ட், ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸஸ் ஆஃப் என்டர்பிரைசஸ். ஈச் இண்டிவிஜுவல் is to free to carry out any occupation or trade at any place. Any produce can come, any produce, any commodity. Similarly, the consumers are free to buy any commodity as per their choice. Freedom of choice enterprises. Freedom of தெரிந்தெடுக்க அவங்க என்ன வேணாலும் தெரிந்தெடுக்கலாம், அவங்க சுதந்திரம் இருக்கு. பிரைவேட் ப்ராப்பர்ட்டிக்கு என்ன, ப்ரொடியூசர் கேன் ப்ரொடியூஸ் எனி கமாடிட்டி எனி பிளேஸ் எனி வேர். Consumer can free to buy any commodity, any place, anywhere. That is the meaning. Freedom of choice of enterprises. Now, so, avanga enna business ena pannikalam, eppa enna venalum pannikalam. The producer can produce any commodity, anywhere, any place. Consumer can buy any goods, any place, anywhere. That is only meaning. Next one, the profit motive. Third point, profit motive. The profit is a driving force to begin all economic activities in capitalist economy. Capitalist economy main motive is profit motive. Optimization of the resources. Each individual and organization produce only those goods which ensure high profit. Advanced technology, division of labor and specialization are followed. The golden rule, the producer under capitalism, maximum profit. Profit motive. They want to make it profit motive. They want to earn profit. So they will produce endha porulla adhiga laabam irukumo adha mattum urupathi seivanga. Adha avanga nokam endha profit illa adhiga laabam venum. Avanga motive enna nu profit motive. ஸோ அந்த லாபத்தை எந்த பொருளால் உற்பத்தி செய்வாங்க, எந்த பொருள் அதிக லாபம் இருக்கோ அந்த பொருளை உற்பத்தி செய்வாங்க. அவங்க கோல்டன் ரூலே வச்சுக்கிறாங்க. அந்த கோல்டன் ரூலுக்கு என்னது, மேக்ஸிமம் ப்ராஃபிட். அவங்க ஒரு விதி வச்சுக்கிறாங்க. அந்த விதியினுடைய பேர் என்னதுமா, உச்ச லாபம் அடைதல், தங்க விதி. அதுக்கு பேர் கோல்டன் ரூல்ஸ். அப்படி அந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. யார் பண்ணுறாங்க, கேபிட்டலிஸ்ட் எக்கனாமியில். நெக்ஸ்ட் பாயிண்ட்ஸ், ஃபோர்த் பாயிண்ட், ஃப்ரீ காம்படிஷன்ஸ். ஃப்ரீ காம்படிஷன்ஸ்,
there is a free competition in both product and factor market. The government or any authority cannot prevent the banks from buying and selling the market. There is competition between buyers and sellers. You underline the last point. There is competition between buyers and sellers. போட்டியில் சுதந்திரம் அங்கேயா த போட்டியில் சுதந்திரம் த காம்படிஷன் பிட்வீன் பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ் எனி ஃபார்ம்ஸ் தே வாண்ட் டு ஏர்ன் என்டர் த ஃபீல்டு தே கேன் என்டர் தே வாண்ட் ஃபேம் த இண்டஸ்ட்ரி ஆர் ஃபேம் வாண்ட் டு எக்ஸிட் ஃப்ரம் ஃபீல்டு தே கேன் எக்ஸிட் தெர் இஸ் நோ ரெஸ்ட்ரிக்ஷன் ஃப்ரீ காம்படிஷன்ஸ் நோ கவர்மெண்ட் இன்டர்வென்ஷன்ஸ் ஸோ ஃப்ரீ காம்படிஷனில் நோ காம்படிஷன் பிட்வீன் பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ் காம்படிஷன் இருக்க பையர்ஸ்க்கும் செல்லர்ஸ்க்கு மட்டும் காம்படிஷன் இருக்கும் எனி இண்டஸ்ட்ரி எனி ஃபேம்ஸ் தே வாண்ட் கேன் என்டர் என்டர் த ஃபீல்டு தே கேன் என்டர் எனி இண்டஸ்ட்ரி எனி ஃபேம்ஸ் தே வாண்ட் டு எக்ஸிட் ஃப்ரம் த ஃபீல்டு தே கேன் எக்ஸிட் தெர் இஸ் நோ ரெஸ்ட்ரிக்ஷன் அந்த வந்து அங்கே கட்டுப்பாடே கிடையாது ஸோ ஃப்ரீ காம்படிஷன்ஸ் நெக்ஸ்ட் த ப்ரைஸ் மெக்கானிசம்ஸ் ஃபோர்த் பாயிண்ட் த ப்ரைஸ் மெக்கானிசம் The price mechanism is a heart of any capitalist economy. All economic activities are regulated through the price mechanism. That is market forces, demand and supply. Last one, underline பண்ணிக்கலாம் last one, market forces. Market forcesனா ரெண்டு இருக்கு. ஒன்று demand, another one supply. Don't forget, market force, அங்காடி சக்திகள் ரெண்டு இருக்கு. ஒன்று டிமாண்டு இன்னொன்று சப்ளை இதுதான் மார்க்கெட் ஃபோர்ஸஸ் சொல்கிறாங்க அங்காடி சக்தி வந்து ரெண்டு இன்னொரு டிமாண்டு அண்டு சப்ளை இந்த ப்ரைஸ் மெக்கானிசத்தில் யார் ப்ரைஸை தீர்மானிக்கா அப்படிங்கிறது வந்து டிமாண்டும் சப்ளை பொறுத்தும் ப்ரைஸ் தீர்மானிக்காங்க இந்த ப்ரைஸ் மெக்கானிசத்தில் யார் ப்ரைஸை தீர்மானம் பண்ணுறது மார்க்கெட் ஃபோர்ஸஸ் மார்க்கெட் ஃபோர்ஸஸ் என்னது டிமாண்ட் அண்ட் சப்ளை டிமாண்டும் சப்ளை சேர்ந்தால் ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அங்கே கவர்மெண்ட்டோ வேறு யாருமே வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க ப்ரைஸ் மெக்கானிசம் இஸ் த ஹார்ட் ஆஃப் த எனி கேபிட்டலிஸ்ட் எக்கானமி ஆல் எக்கனாமிக்ஸ் ஆக்டிவிட்டீஸ் ரெகுலேட் பண்ணி த்ரூ ப்ரைஸ் மெக்கானிசம் எல்லா எக்கனாமிக்ஸ் ஆக்டிவிட்டியும் யார் ரெகுலேட் பண்ணுறா ப்ரைஸ் மெக்கானிசம் வந்து ரெகுலேட் பண்ணுது அந்த ப்ரைஸ் மெக்கானிசம் ரெகுலேட் பண்ணுறது என்னது மார்க்கெட் ஃபோர்ஸஸ் தட் மார்க்கெட் ஃபோர்ஸ் ரெண்டு அங்காடி சக்தி ரெண்டு இருக்குது ஒன்று டிமாண்டு இன்னொன்று சப்ளை இதுதான் வந்து ப்ரைஸாக தீர்மானிக்குது இதில் கேபிட்டலிஸ்ட் எக்கானமியில் நெக்ஸ்ட் ரோல் ஆஃப் த கவர்மெண்ட் role of the government as the price mechanism regulates economic activity the government has limited role in capitalist economy see underline the government roles the limited role in the government capitalist economy anga government intervention irukadhu appa role enna varumaarukku limited ah irukku government capitalist economy la the government provides basic service such as defense public health education government roles minimum the government has ரோல் இன் கேபிட்டலிஸ்ட் எக்கானமி இந்த கன்சூமர் ப்ரொவைட்ஸ் கன்சூமருக்கு என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா பேசிக் சர்வீஸ் சச்சஸ் டிஃபென்ஸு பப்ளிக் ஹெல்த் எஜுகேஷன் மட்டும்தான் கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணணும் இது எல்லாமே யார் கேபிட்டலிஸ்ட் எக்கானமி அந்த ப்ரைவேட் பார்த்துக்கிடுவாங்க கவர்மெண்ட் ரோல் வந்து மினிமம் அவங்க எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க டிஃபென்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க பப்ளிக் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க எஜுகேஷன் இதுக்கு மட்டும் பேசிக் திங்ஸ் பேசிக் சர்வீஸ்க்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க கவர்மெண்ட் நெக்ஸ்ட்டு செவன்த் பாயிண்ட் இன்இக்வாலிட்டிஸ் ஆஃப் த இன்கம் இந்த இன்இக்வாலிட்டிஸ் ஆஃப் இன்கம் கேபிட்டலிஸ்ட் எக்கனாமியில் இன்இக்வாலிட்டிஸ் இன்கம் இருக்கும் ஏ கேபிட்டலிஸ்ட் சொசைட்டி இஸ் டிவைடட் டு டூ கிளாஸஸ் ஹேவ்ஸ் ஒன் அண்ட் ஹேவ் நாட் ஒன் ஹேவ்ஸுங்கிறது இருப்பவர்கள் ஹேவ் நாட்னு இல்லாதவர்கள் ரெண்டு டூ கிளாஸஸ் இருக்குது இன் எங்கே கேபிட்டலிஸ்ட் எக்கனாமியில் சொசைட்டி ஹேஸ் டிவைடட் டு டூ கிளாஸஸ் ஹேவ்ஸ் தட் இஸ் ஒன் who own property and has not who do not own the property the work of the living the outcome of this situation is that the rich become to richer poor become to poorer here economic inequality goes on increasing the last one seventh panna parunga inequalities of income capitalist economy la two classes irukku two class one class has டூ கிளாஸஸ் இருக்கு ஒன்று ஹேவ்ஸு அனதர் ஒன்று
ஹாவ் நாட்ஸ். ஹேவ்ஸ்ங்கிறது வந்து இருப்பவர்கள், ப்ராப்பர்ட்டி ஹேவ்ஸ் இல்லாதவர்கள், இருப்பவர்கள் இல்லாதவர்கள், ரெண்டு நிலைமை, ரெண்டு பிரிவாக இருக்கிறாங்க கேபிட்டலிஸ்ட் எக்கனாமியில், இருப்பவர்கள் இன்னொன்று இல்லாதவர்கள். இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து லாஸ்ட் பாயிண்ட்டு, த சிட்டு த அவுட் ஆஃப் த சிச்சுவேஷன் தட் ரிச் பிக்கம் டு ரிச்சர், புவர் பிக்கம் டு புவர். இங்கே பாருங்கள் நெக்ஸ்ட், ரிச் பிக்கம் டு ரிச்சர், புவர் பிக்கம் டு புவர். பணக்காரவங்க பணக்காரவங்க ஆகிட்டே இருக்காங்க, ஏழைங்க ஏழைங்க ஆகிட்டே இருக்காங்க. எந்த கண்ட்ரியில்? கேபிட்டலிஸ்ட் எக்கனாமியில். எந்த கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரியில் மட்டும் ரெண்டு கிளாஸஸ் இருக்குது, ஒன்று இருப்பவர்கள் இல்லாதவர்கள், ஹாவ்ஸ் அண்ட் ஹாவ் நாட். அனதர் பாயிண்ட்டு, ரிச் பிக்கம் டு ரிச், புவர் பிக்கம் டு புவர். பணக்காரங்க மேலும் மேலும் பணக்காரன் ஆகிட்டே இருக்கிறாங்க, ஏழைங்க மேலும் மேலும் எளியாகிட்டே இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பிரிவாக இருக்கிறாங்க அங்கே எங்கே. அதனால தான் இன்இக்வாலிட்டிஸ் ஆஃப் இன்கம். ஸோ ஹியர் எக்கனாமிஸ் இன்இக்வாலிட்டி கோல்ஸ் ஆன் இன்க்ரீஸிங். அதனால் என்ன ஆகுதுன்னா, எக்கனாமிஸ் கோல்ஸ் ஆன் இன்க்ரீஸிங். அங்கே அதனால் இந்த ஈக்குவல் இன்இக்வாலிட்டி சமம் இல்லாமல் இருக்குது, அந்த இன்இக்வாலிட்டிஸ் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அங்கே. நெக்ஸ்ட், மெரிட்ஸ் ஆஃப் கேபிட்டலிசம், மெரிட்ஸ் ஆஃப் கேபிட்டலிசம். மெரிட்ஸ் ஆஃப் கேபிட்டலிஸ்டில் ஒரு 7 பாயிண்ட் இருக்குது, 7 பாயிண்ட் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஆட்டோமேட்டிக் ஒர்க்கிங் வித்தவுட் மெரிட்ஸ் ஆஃப் கேபிட்டலிசம், முதலாளித்துவத்தின் நன்மைகள். ஆட்டோமேட்டிக் ஒர்க்கிங் வித்தவுட் எனி கவர்மெண்ட் இன்டர்வென்ஷன் த எக்கனாமி ஒர்க்ஸ் ஆட்டோமேட்டிக்லி. அரசாங்க தலையீடு இல்லாமலே எல்லா எக்கனாமிக்ஸ் ஆக்டிவிட்டிஸும் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகுது. ஏன்னா கவர்மெண்ட் ரோல்ஸ் மினிமம், ஸோ கவர்மெண்ட் இன்டர்வென்ஷன் அங்கே இருக்காது. ஸோ ஆட்டோமேட்டிக் ஒர்க்கிங் வித்தவுட் கவர்மெண்ட் இன்டர்வென்ஷன் த எக்கனாமிஸ் ஒர்க்ஸ் ஆட்டோமேட்டிக்லி, தானாகவே இயங்கும் எல்லாமே. அங்கே வந்து கவர்மெண்ட் இன்டர்வென்ஷன் இல்லாமல் எல்லா எக்கனாமிக்ஸ் ஆக்டிவிட்டிஸும் ஆட்டோமேட்டிக்காக தானாகவே இயங்கி கொண்டிருக்கிறது. அது ஒரு மெரிட்ஸ், நன்மைகள். செகண்ட், எஃபிஷியன்ட் யூஸ் ஆஃப் ரிசோர்சஸ், ஆல் த ரிசோர்சஸ், ஆல் ரிசோர்சஸ் ஆர் புட் இன் டு ஆப்டிமம் யூசஸ். எல்லா வளங்களும் எல்லா ரிசோர்ஸஸுமே என்ன பண்ணுறாங்க, திறமையுமே நல்ல ஆப்டிமம் லெவலில் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட மோட்டிவ் என்னதுமா, ப்ராஃபிட் மோட்டிவ். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, ஆல் த ரிசோர்சஸ் ஆர் புட் இன் டு ஆப்டிமம் யூஸ், மேக்ஸிமம் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவாங்க. தேர்ட் பாயிண்ட், இன்சென்டிவ் ஃபார் ஹார்ட் ஒர்க், இன்சென்டிவ் ஃபார் ஹார்ட் ஒர்க், இன்சென்டிவ் ஃபார் ஹார்ட் ஒர்க். Hard work is encouraged and entrepreneurs get more profit for more efficiency. யார் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தே வில் கெட் மோர் ப்ராஃபிட். அந்த ஓனர்ஸும் கிடைக்கும், அந்த எம்ப்ளாயருக்கும், எம்ப்ளாய்க்கும் கிடைக்கும், எம்ப்ளாயருக்கும் கிடைக்கும். இன்சென்டிவ் கொடுப்பறாங்க என்றைக்குமே கடின உழைவு. ஹார்ட் ஒர்க், இஃப் யூ ஹார்ட் ஒர்க் யூ வில் கெட் குட் மார்க்ஸ், இஃப் யூ ஹார்ட் ஒர்க் யூ வில் கெட் குட் மார்க்ஸ். சேம் லைக் திஸ், ஹார்ட் ஒர்க் இஸ் என்கரேஜ்ட் இன் என்டர்பிரினர்ஸ் டு கெட் மோர் ப்ராஃபிட் ஃபார் மோர் எஃபிஷியன்சி. நெக்ஸ்ட், எக்கனாமிக் ப்ரோக்ரஸ், எக்கனாமிக் ப்ரோக்ரஸ். ப்ரொடக்ஷன் அண்ட் ப்ரொடக்டிவிட்டி லெவல்ஸ் ஆர் வெரி ஹை இன் த கேபிட்டலிஸ்ட் எக்கனாமி. ஏன்னா அவங்களோட மோட்டிவ் என்னன்னா ப்ராஃபிட் மோட்டிவ். ஸோ ப்ரொடக்ஷனும் அண்ட் ப்ரொடக்டிவிட்டியும், ப்ரொடக்ஷன்கிறது உற்பத்தி, ப்ரொடக்டிவ் உற்பத்தி திறன் லெவல்ஸ் ஆர் ஹை இன் த கேபிட்டலிஸ்ட் எக்கனாமி. கேபிட்டலிஸ்ட் எக்கனாமியில் உற்பத்தி உற்பத்தி திறனும் அதிக லெவலில் இருக்கும், ஹை லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட்டு, ஃபிஃப்த் பாயிண்ட், கன்சியூமர் சாவரனிட்டி, கன்சியூமர் சாவரனிட்டி. ஆல் ப்ரொடக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் ஆர் எய்ம்டு அட் சாட்டிஸ்ஃபை த கன்சியூமர்ஸ். நல்லா கவனிமா, கன்சியூமர் சாவரனிட்டி, ஆல் ப்ரொடக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் ஆர் லிமிட்டட் அட் சாட்டிஸ்ஃபை த கன்சியூமர்ஸ். இந்த கன்சியூமர் சாவரனிட்டினா
இங்கே கன்சூமர் தான் கிங், கன்சூமர் இஸ் எ கிங்கு. அவங்களோட அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன், கன்சூமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இம்பார்ட்டன்ஸ். ஸோ அதனோட அவங்க கன்சூமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இம்பார்ட்டன். எல்லா ப்ரொடக்ஷனுமே என்ன இருக்கும், அவ கன்சூமரை திருப்திப்படுத்துறதுக்காண்டி தான் அந்த ப்ரொடக்ஷன் இருக்கும். ஸோ ஏன்னா அவங்க தான் மோர் ப்ரொடக்ஷன், கன்சூமர் அஸ் எ கிங்கு, தட் இஸ் த கன்சூமர் சாவரனிட்டி. நெக்ஸ்ட், ஹை ரேட்ஸ் ஆஃப் கேபிட்டல் ஃபார்மேஷன்ஸ், ஹை ரேட் ஆஃப் கேபிட்டல் ஃபார்மேஷன் இன்க்ரீஸ் சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் லீட்ஸ் டு தி ஹையர் ரேட் ஆஃப் கேபிட்டல் ஃபார்மேஷன். இன்க்ரீஸ் சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதிகமான இன்கம் வர்றதுனால சேவிங்ஸ் ஆகுது, சேவிங்ஸ்லேருந்து சேவிங்ஸ் கன்வெர்டட் இன்டு இன்வெஸ்ட்மெண்ட், இட் லீட்ஸ் டு தி ஹையர் ரேட் ஆஃப் கேபிட்டல் ஃபார்மேஷன். அதிகமாக பணம் சேவ் ஆகிறதுல சேவிங்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் மாறுது, இன்வெஸ்ட்மெண்ட் லீட்ஸ் டு ஹையர் ரேட் ஆஃப் கேபிட்டல் ஃபார்மேஷன்ஸ். நெக்ஸ்ட், டெவலப்மெண்ட் ஆஃப் நியூ டெக்னாலஜி ஆஸ் எ ப்ராஃபிட் எய்ம் அட் ப்ரொடக்ஷன் இன்வெஸ்டர்ஸ் ஆர் நியூ டெக்னாலஜி ப்ரொடியூஸ் குவாலிட்டி ஆஃப் குட்ஸ். டெவலப்மெண்ட் ஆஃப் நியூ டெக்னாலஜி, புதிய தொழில் விருப்பம் இருக்கிறதுனால அந்த உற்பத்தி ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர்ஸ் ப்ரொடியூசர் இன்வெஸ்ட் ஆன் நியூ டெக்னாலஜி டு ப்ரொடியூஸ் குவாலிட்டி ஆஃப் குட்ஸ். கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரி ஏற்கனவே டெவலப்ட் கண்ட்ரி இருக்கிறதுனால அங்கே வந்து என்ன ப்ரொடியூசர் இன்வெஸ்ட் ஆன் நியூ டெக்னாலஜி அண்ட் ப்ரொடியூஸ் குவாலிட்டி ஆஃப் குட்ஸ், நல்ல பொருள் நல்ல முறையில் டெக்னாலஜி நியூ டெக்னாலஜி ஃபாலோ பண்ணுவாங்க, குவாலிட்டியும் குட்ஸோட குவாலிட்டியும் நல்லாவும் இருக்கும். இதெல்லாம் என்னன்னா மெரிட்ஸ் ஆஃப் கேபிட்டலிசம்ஸ். அடுத்து நெக்ஸ்ட் ஒன், டி மெரிட்ஸ் ஆஃப் கேபிட்டலிசம், டி மெரிட்ஸ் ஆஃப் கேபிட்டலிசம்ஸ் ஒன்லி ஃபைவ் பாயிண்ட்ஸ். கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வெல்த் அண்ட் இன்கம், கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வெல்த் அண்ட் இன்கம். த கேபிட்டலிசம் காசஸ் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வெல்த் அண்ட் இன்கம் எ ஃபியூ ஹேண்ட்ஸ் அண்ட் தேர் பை இன்க்ரீஸ் இன்இக்வலிட்டிஸ் ஆஃப் இன்கம். நல்லா கவனி, இந்த கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வெல்த் அண்ட் வெல்த் செல்வமும் இன்கமும் யார் கையில் இருக்குது, சம் ஃபியூ ஹேண்ட்ஸ், கொஞ்சம் பணக்காரங்க கையில் தான் இருக்கும். த கேபிட்டலிசம் காசஸ் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வெல்த் அண்ட் இன்கம் ஃபியூ ஹேண்ட்ஸ் கொஞ்சம் பேர் தேர் தேர் இஸ் பை இன்க்ரீஸ் இன்இக்வலிட்டிஸ் ஆஃப் இன்கம். பணக்காரங்க பணக்காரங்க ஆகிட்டே இருக்கிறாங்க, ஏழைங்க ஏழையாகிட்டே இருக்கிறாங்க, இதெல்லாம் என்ன நடக்குது, இன்க்ரீஸ் இன்இக்வலிட்டிஸ் ஆஃப் இன்கம். இப்போ ஒருத்தர் கையில் பணம் அதிகமாக இருக்கும்போது பணக்காரங்க பணக்காரங்க ஆகிட்டாங்க, புவர் ரிச் பிகம் ரிச், புவர் பிகம் புவர். ஸோ அந்த இன்இக்வலிட்டிஸ் இருக்குது, அது வந்து ஒரு டிமெரிட்ஸ் இதில் கேபிட்டலிசத்தில். நெக்ஸ்ட், வேஸ்டேஜ் ஆஃப் த ரிசோர்ஸஸ், நெக்ஸ்ட் பாயிண்ட், வேஸ்டேஜ் த லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் ரிசோர்ஸஸ் ஆர் வேஸ்டட் ஆன் காம்படிட்டிவ் அட்வர்டைசிங் அண்ட் டூப்ளிகேஷன் ஆஃப் த ப்ராடக்ட்ஸ். வேஸ்டேஜ் ஆஃப் த ரிசோர்ஸஸ், அங்கே காம்படிஷன் இருக்குது, பையருக்கும் செல்லருக்கும் காம்படிஷன் இருக்கிறதுனால தே வில் கிவ் மோர் இம்பார்ட்டன்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அண்ட் டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ். அப்போ பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் ஆப்டிமம் அதிக அளவுக்கு யூஸ் பண்ணுவாங்க, அதிக அளவுக்கு யூஸ் பண்ணும்போது அவங்க டூப்ளிகேட் பொருளும் உற்பத்தி பண்ணுவாங்க, ஏன்னா அவங்களோட மோட்டிவ் வந்து ப்ராஃபிட் மோட்டிவ். ஸோ அவங்க அவங்களுக்கு மோட்டிவ் ப்ராஃபிட் மோட்டிவ்னால எந்த பொருளோ நல்ல பொருளோ கொட்டு பொருளோ எந்த பொருளோ உற்பத்தி பண்ணுவாங்க, காம்படிஷன் இருக்கிறதுனால ரிசோர்ஸ் வந்து வேஸ்ட் ஆகுது, ரிசோர்ஸ் ஆர் வேஸ்டட், லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் ரிசோர்ஸ் ஆர் வேஸ்டட். ஏன்னா மோட்டிவ் ப்ராஃபிட், அவங்க வருங்காலத்துக்காக ரிசோர்ஸை வைக்கணும், இது எதிர்கால சந்தையில் இருக்கிற ரிசோர்ஸ் நம்ம வைக்கணும் அப்படிங்கிற அவங்க திங்க் பண்ண மாட்டாங்க, அவங்க லாபத்தை அடிக்க லாபத்தை அதிகம் எதிர்பார்க்கறனால ரிசோர்ஸை பற்றி திங்க் பண்ண மாட்டாங்க, அதனால ரிசோர்ஸ் ஆகுது வேஸ்ட் ஆகுது, எதிர்கால சந்தையில் இருக்க ரிசோர்ஸை வைக்க மாட்டாங்க அவங்க. அடுத்து கிளாஸ் ஸ்ட்ரகிள்ஸ், கிளாஸ் ஸ்ட்ரகிள், இந்த கேபிட்டலிசம் லீட்ஸ் டு கிளாஸ் ஸ்ட்ரகிள் இஸ் ஆஸ் இட் டிவைடட்ஸ் அ சொசைட்டி இன்டு கேபிட்டலிஸ்ட் அண்ட் ஒர்க்கர்ஸ். ஸோ ரெண்டு கிளாஸாக இருக்கிறாங்க அங்கே, ஒரு கிளாஸ் வந்து கேபிட்டலிஸ்ட் முதலாளி, இன்னொரு கிளாஸ் வந்து ஒர்க்கர்ஸ் தொழிலாளி. அப்புறம் கிளாஸ் ஸ்ட்ரகிள், இந்த ரெண்டு பேர்த்துக்கும் முதலாளிங்கிற ஒரு குரூப் இருக்கிறாங்க, ஒர்க்கர்ஸுக்கு ஒரு குரூப் இருக்கிறாங்க, கேபிட்டலிஸ்ட்டுங்கிற ஒரு குரூப்பு ஒர்க்கர்ஸ் ஒரு குரூப், முதலாளிங்கிற ஒரு குரூப்பு ஒர்க்கர்ஸ் அப்படிங்கிற ஒரு குரூப். ஸோ இந்த ரெண்டு குரூப் இருக்கிறதுனால இட் கேபிட்டலிசம் லீட்ஸ் டு தி கிளாஸ் ஸ்ட்ரகிள் ஆகுது, வகுப்பு போராட்டம் நடக்குது, வகுப்பு போராட்டத்துக்கு வழிவகுக்குது. ஏன்னா ரெண்டு சக்தி எல்லாருமே ஈக்குவலாக இல்லைங்க, ஸோ அதனால் இட் இஸ் லீட்ஸ் டு கிளாஸ் ஸ்ட்ரகிள். பிஸ்னஸ் சைக்கிள், ஃபோர்த் பாயிண்ட், பிஸ்னஸ் சைக்கிள், ஃப்ரீ மார்க்கெட் சிஸ்டம் லீட்ஸ் டு ஃப்ரீக்வெண்ட் வயலண்ட் எக்கனாமிக் ஃப்ளக்சுவேஷன் அண்ட் கிரைசஸ்.
ஸோ பிஸ்னஸ் சைக்கிள் ஃப்ரீ மார்க்கெட் சிஸ்டம். ஃப்ரீ மார்க்கெட் சிஸ்டம்னா எனி இண்டஸ்ட்ரி எனி ஃபார்ம் தே வாண்ட் டு என்டர் தே கேன் என்டர், தே வாண்ட் டு எக்ஸிட் தே கேன் எக்ஸிட்ஸ். யார் வேணாலும் உள்ளே வரலாம், யார் வேணாலும் உற்பத்தி பண்ணலாம், என்ன பொருளாலும் உற்பத்தி செய்யலாங்கிற ஒரு ஃப்ரீ மார்க்கெட் சிஸ்டம் இருக்கிறதுனால எக்கனாமிக் ஃப்ளக்சுவேஷன் அண்ட் கிரைசிஸ். அதனால் எக்கனாமிக் ஃப்ளக்சுவேஷன்ன்றது சேஞ்சஸ் ஹேப்பன், நிறைய சேஞ்சஸ் நடக்கும். அது வந்து பல்வேறு கிரைசஸ் பல்வேறு ப்ராப்ளத்துக்கு இட் லீட்ஸ் டு தி சோ மெனி ப்ராப்ளம்ஸ். ஸோ பிஸ்னஸ் சைக்கிள்ஸ். ஃபிஃப்த் பாயிண்ட், ப்ரொடெக்ஷன் ஆஃப் நான் எசென்சியல் ஃபுட்ஸ். ப்ரொடெக்ஷன் ஆஃப் நான் எசென்சியல் ஃபுட்ஸ். ஈவன் த ஹார்ம்ஃபுல் ஃபுட்ஸ் ஆர் ப்ரொடியூஸ்டு இஃப் தேர் இஸ் பாசிபிலிட்டி டு மேக் ப்ராஃபிட். இவர் லாஸ்ட் வேண்டாம், ப்ரொடெக்ஷன் இஸ் நான் எசென்சியல் ஃபுட்ஸ். ஈவன் த ஹார்ம்ஃபுல் ஃபுட்ஸ் ஆர் ப்ரொடியூஸ்ட் இஃப் தேர் இஸ் பாசிபிலிட்டி டு மேக் ப்ராஃபிட். அவங்களுக்கு ப்ராஃபிட் வாங்கணும், ப்ராஃபிட்டுக்காக என்ன பொருள் வேணும் உற்பத்தி செய்வாங்க. அது மனுஷனுக்கு நல்லதா கெட்டதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு தான் லாபம். ஸோ ஹார்ம்ஃபுல் ஃபுட்ஸ், இட் மே பி ட்ரிங்க்ஸ், இட் மே பி ஆல்கஹால்ஸ், இட் மே பி சிகரெட், வாட் எவர் மெனி திங்ஸ், எந்த பொருள் வளர்க்கும் மனுஷனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருளை இதில் உற்பத்தி செய்யணும்னு திங்க் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தான் ப்ராஃபிட்ஸ். ஸோ என்ன பொருள் வேணாலும் உற்பத்தி செய்வாங்க, எந்த லெவலுக்கு வேணாலும் அவங்க போவாங்க. இதெல்லாம் என்னதுமா டி மினிட்ஸ் ஆஃப் கேபிட்டலிசம். தேங்க்யூ.